friends, welcome to Teju's Kitchen. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். நான் ஃப்ரிட்ஜ் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன டிப்ஸோடு நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸோடு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வேர்ல்ஃபூலோடைய சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரிட்ஜ் மேலே நான் என்ன ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்குறேன். மோஸ்ட்லி நான் ஃப்ரிட்ஜ் எம்டியாக தான் வச்சுருப்பேன். மேலே எதுவுமே ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். அப்போ தான் க்ளீனிங் ஈஸியாக இருக்கும். இந்த லைனரை நான் போட்டு வச்சுருக்கேன். இது இந்த சைடு 3, ஆப்போசிட் சைடில் 3 பாக்கெட்ஸ் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே நான் டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். அப்புறமேட்டுக்கு சில பேப்பர்ஸ், அதுக்கப்புறம் ரெண்ட் பில், அப்புறமேட்டுக்கு கேஸ் பில். ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் திங்ஸ், டக்குன்னு எடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் திங்ஸ் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒரு வியூ பார்த்துடலாம். ஸோ இப்படி தான் நான் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரீசரில் நான் இப்போதைக்கு எதுவுமே ஸ்டோர் பண்ணி வைக்கல. நான் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிற பொருள் அப்படின்னா, அம்மா தேங்காய் துருவி கொடுத்து அனுப்புவாங்க. அது நான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பேன். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது கீழே ஃப்ரெஷ் ஜோனரில் நான் பால் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு கீழே உள்ள ரேக் 3 லேயர் உள்ள ரேக். ஸோ நான் அந்த 2 லேயரை ரொம்ப ரொம்ப கிட்ட ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அப்போ தான் லாங் கண்டெய்னர்ஸ் கீழே வைக்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த ஃப்ரிட்ஜோடைய கவரோடைய சேர்த்து எனக்கு இந்த லைனர் கெச்சிச்சு. 4 லைனர் கெச்சிச்சு. நான் 3 லைனர் யூஸ் பண்ணி வச்சுருக்கேன் இப்போத்துக்கு. ஸோ இது போட்டதுனால ஈஸி க்ளீனிங்காக இருக்குது. ஸோ அது எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இது ஏன் இவ்வளோ க்ளோஸராக வச்சுருக்கேன்னா, நம்ம கருவேப்பிலை, அப்புறமேட்டு கொத்தமல்லி இதெல்லாம் இந்த மாதிரி நீளமான டப்பாவில் போட்டு வச்சா ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் நான் கேப்பே இல்லாமல் சின்ன கேப்பாக நான் மேலே அந்த அந்த ஸ்டாண்டை நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் கீழே கூட இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் பண்ணிக்கலாம். நான் சின்னதாகவே இருக்கட்டும், இந்த மாதிரி அக்சஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் கொத்தமல்லியை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு சில்வர் காயில் பேப்பரில் நான் ரேப் பண்ணி நான் கொத்தமல்லி ஒரு கவருக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அப்படி இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ அதனால் நான் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலை நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்னா, டிஷ்யூவை நல்லா லாங்காக வச்சு கீழேயும் மேலேயும் அப்படியே க்ளோஸ் ஆகிற மாதிரி நடுவில் கருவேப்பிலையை ஸ்டோர் பண்ணி நான் வச்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணதுனால கருவேப்பிலை நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது மாவு பிசைஞ்சு வச்சது மீதி இருக்குது. அது உள்ளே வெல்லம் இருக்குது. ஸோ இந்த ரேக் நம்ம மேலே ரொம்ப க்ளோஸராக வச்சதுனால இது நல்லா ஹைட் எவ்வளோ வேணாலும் நம்ம அதுக்கு மேலே வச்சுக்கலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் தோசை மாவு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் அம்மா மிளகாய் தூள் அரைச்சி கொடுத்தாங்க. ஸோ அது ஒரு கவரில் போட்டு கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ வெஜிடபிளை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, கீரை கவரில் கட்டி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு மேலே நான் காய்கறியை இந்த மாதிரி காட்டன் பேக்குக்குள்ளே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். 3 days ஒன்ஸ் நான் ஃப்ரெஷ்ஷாக காய் வாங்கிக்குவேன். ஸோ நான் இந்த மாதிரி காட்டன் பேக்குள்ளே நான் காய்கறியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதே மாதிரி தக்காளிக்கு நான் தனியாக இந்த மாதிரி காட்டன் பேக்குள்ளே நான் போட்டு வச்சுருவேன். ஸோ செப்பரேட்டாக இருக்கிறதுனால அந்த பேக் நம்ம கொண்டு போய் எடுத்து சமைச்சிட்டு திரும்பி கொண்டு வச்சிடலாம். கீழே அந்த ட்ரே நம்மளுக்கு அழுக்காகாது. இப்போ சைட் டோர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு மேலே நான் நட்ஸும் பாதாமும் அப்புறமேட்டுக்கு பிளாக் கிரேப்ஸ் வச்சு வச்சுருக்கேன். அது கீழே சாஸ் பேக்கெட்ஸ் சோயா சாஸ், சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ் வச்சு வச்சுருக்கேன். இங்கே கீழே நான் கொண்டைக்கடலை, அப்புறமேட்டு பச்சை பயிரெல்லாம் வெளியே வச்சா பூச்சி வந்துடும்ன்ட்டு நான் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அது கீழே கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இது வேர்க்கடலை கொஞ்சம் அப்புறமேட்டுக்கு நெய் டப்பா, அதுவும் நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் டெய்லி யூஸ் பண்ணுறது இங்கே இருக்குது. இப்போ இன்னொரு டப்பாவில் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அம்மா அரைச்சி கொடுத்து விட்டுருவாங்க 1 monthக்கு ஆகிற மாதிரி. புளி ஃப்ரிட்ஜில் வச்சா நம்மளுக்கு ரொம்ப கருப்பாகாமல் இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். சாமிக்கு இப்போ ஈவினிங் பூஜை பண்ணதுக்காக பூ வாங்கி வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா கடலை அதில் ஸ்டோர் பண்ண முடியல பாக்ஸில், அதெல்லாம் செப்பரேட்டாக வச்சுருக்கேன். இதில் டேட்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சுட்டேன். அதை இதில் நான் என்ன வச்சுருக்கேன்னா, அம்மா கம்பு மாவு அரைச்சி கொடுத்தாங்க. ஸோ நம்ம கம்பு ரொட்டி அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கலாம், இல்லை கம்பங்கஞ்சி அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். இது எக்ஸ்ட்ரா அதை தீர்ந்துச்சுன்னா அது எடுத்து மாற்றிக்குவேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.